சொல்லு, உன்னால் என்னை பற்றி எவ்வளவு ரூமர் சொல்ல முடியுமோ சொல்லு. இன்ஃபேக்ட் ஒரிஜினல் ஸ்டோரியை விட அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுக்காக கோவப்படவோ, கத்தவோ, ட்ரிகர் ஆகவோ, ரியாக்ட் ஆகவோ இல்லை, அது நான் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா எம்டி வெசல்ஸ் மேக் நாய்ஸ், குறைக்குடம் கூத்தாடும். புரியலையா? சில்றதான் சத்தம் போடும். ஐ ஹாவ் மை ஓன் ஸ்டாண்டர்ட்ஸ். எனக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. புரிஞ்சுதா?